தமிழ் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அனுசுயா. இன்று ஒரு அழகான மழை கவிதை ஒன்று. மரமெல்லாம் அசையுது, மரமெல்லாம் அசையுது, மனசெல்லாம் பறக்குது, மனசெல்லாம் பறக்குது. என்ன செய்தின்னு எட்டி பார்க்க மாரியும் தான் பொழியுது, மாரியும் தான் பொழியுது. முதல் தூறல் மண் வாசம் மாறாப்பையே நனைக்குது, முதல் தூறல் மண் வாசம் மாறாப்பையே நனைக்குது. வருணன் கொடுத்த கொடை இது, ஏழை மனசு இதிலே மகிழுது. வருணன் கொடுத்த கொடை இது, ஏழை மனசு இதிலே மகிழுது. மழையும் மண்வாசமும் எப்படி இருந்தது இந்த கவிதை? என்ன நண்பர்களே, இந்த காணொளி கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் விருப்பம் அளியுங்கள். மேலும் இது போன்ற காணொளிகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.